ஹாய், ஒரு பிகினராக இருக்கீங்க, உங்களால் வந்து 1/2 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியல, 3/4க்கு ஸ்டிச் பண்ண முடியல, 1/8க்கு ஸ்டிச் பண்ண முடியல, உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கான ஒரு ஃபூட்டர் இருக்குது. அதான் இந்த சிஆர் ஃபூட்டர். இந்த சிஆர் ஃபூட்டரை வந்து வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு தேவையான இன்ச்சஸ் இருக்கோ. இதில் பாருங்கள் 1/8ன்னு இருக்குது. 1/8 அப்படின்னா 0.1 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுற ஃபூட்டர் இது. அதே மாதிரி இங்கே 1/4 இருக்குது, 1/4, அதாவது 0.25 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுற ஃபூட்டர். ஸோ இது மாதிரி என்னன்னா டிஃப்ரெண்ட் இன்ச்சஸ்க்கு இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை வாங்கிக்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச் ஆகும். இப்போ நான் 1/8 வந்து டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ 1/8 ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கார்னரில் நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது 1/8க்கு ஸ்டிச் பண்ணுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 1/4 இதை வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது 1/4. இப்போது 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிஆர் ஃபூட்டர் இருக்கா பார்த்தீங்கன்னா, சிஆர் ஃபூட்டர் வந்து 1/2 இன்ச்சில் இல்லை. ஸோ உங்களுக்கு 1/2 இன்ச் ஸ்டிச் பண்ணுற ஒரு கைடு ஃபூட்டர் வேணும்னா அதுக்கு ஆப்ஷன் தான் இந்த எஸ்பி ஃபூட்டர். இந்த எஸ்பி 1/2ன்ற ஃபூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் கைட் பண்ணி நம்மளுக்கு ஸ்டிச் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம கைடப் பண்ணோம். ஸோ கரெக்டாக 1/2 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ 1/2 இன்ச் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 1/4 அண்ட் 1/8 எனக்கு தேவையான ஃபூட்டர்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி சிஆர் அண்ட் எஸ்பி ஃபூட்டர்ஸ் வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.